வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு ப்ரீமியம் கீபோர்டை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ என் கையில் இருக்கிறது ரெட்ராகனோடைய K686 ப்ரோ ஒயர்லெஸ் கேமிங் கீபோர்டு. அதாவது ப்ரீமியம் சொல்லியிருந்தேன், என்னங்கிறத நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை பற்றி ஆழமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வேணும், அப்புறம் சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் மந்த்லி அலர்ட்ஸாக வேணும், கூப்பன் கோட் ஆஃபர் கோட் ஏதாவது வேணும்னா கூகுள் குரூப், வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணிடலாம். ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இந்த ரெட் ட்ராகனை பிரித்து பார்த்துடலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா கீபோர்ட் இருக்குது. அதாவது ஒயர்லெஸ் கேமிங் கீபோர்டு, RGB கீபோர்டு தான். சுற்றி லைட்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன் அப்புறமாட்டு. இந்த கீபோர்டை தவிர இது கூட உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேர் சுவிட்சஸ் தந்திருக்காங்க. ஸ்பேர் சுவிட்சு, அதுக்கப்புறமா இதை வந்து ஒயர்டு கீபோர்டாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கு USB கேபிள் ஒன்று தந்திருக்காங்க. தென் கொஞ்சம் டூல்ஸ் இருக்குது. கீ கேப், அந்த சுவிட்ச் பில்லர்னு சொல்லுவாங்க, பில்லர்னு சொல்லிட்டு அந்த சுவிட்சை வெளியே எடுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய டூல், சரியா? தென் கீபோர்டுக்கான ஒரு டஸ்ட் ப்ரூஃப் கவர் இருக்குது. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். அன்பாக்சிங் பார்ட் ஓவர். ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் ப்ரீமியம் கீபோர்டுன்னு சொல்லிட்டு. அதை பார்க்கும்போதே உங்களுக்கு இப்போ புரியும் பாருங்கள். அதாவது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் அழகான, அதாவது அனிமேஷன்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு இமேஜோட வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க, சரியா நண்பா? அவங்க ரொம்ப ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. நமக்கு அது தேவை கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய காசுக்கு அவங்க என்ன தராங்க, டெக்னாலஜி வைஸ் என்னென்ன இருக்குது, அதை நம்ம தெரிஞ்சுப்போம். 1 by 1 சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள், கேளுங்க, சரியா நண்பா? நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு அவங்க என்ன தராங்கங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி கீபோர்டு பார்க்குறதுக்கு எந்த மாதிரி இருக்குங்கிறத பாருங்கள். அதாவது எப்படி பண்ணி வச்சுருக்காங்கிறத பாருங்கள். ப்ரீமியம் கீபோர்டு சொல்லியிருந்தேன், அதை தாண்டி தான் அல்ட்ரா ப்ரீமியமில் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. புல்ட்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அனிமேட்டட் இமேஜ் இருக்கும். இதை வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். தென் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு டைலர் கொடுத்துருக்குறாங்க, திருகிற மாதிரி. அந்த டைலரை நீங்கள் திருக்க வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அதில் இருக்குது. தென் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸில் கனெக்ட் பண்ணுறதுக்கு அதுக்கான அடாப்டர் இருக்குது, சரியா? இதுக்கப்புறம் இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒயர்டு கீபோர்டாக பயன்படுத்துறதுக்கும் சார்ஜ் பண்ணுறதுக்கும் ஒரு டைப் C போர்ட் தந்துருக்குறாங்க. தென் மோட் சுவிட்ச் பட்டன் இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது பக்கத்தில் உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் சுவிட்ச் இருக்குது. இதை பற்றி நான் உங்களுக்கு ஆழமாக சொல்கிறேன், சரியா? இப்போ நான் உங்களுக்கு கீபோர்டு எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு இந்த மாதிரி காமிச்சேன். இல்லை சுற்றி லைட்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க, லைட்டு கொடுத்து நான் காமிக்கிறேன், ஆன் பண்ணி காமிக்கிறேன். இனி மெயினான விஷயத்துக்குள்ளாடி போயிடலாம், சரியா? இந்த கீபோர்டில் 3000 mAh பேட்டரி தந்திருக்காங்க. அப்போ பேக்கப் உங்களுக்கு அதிகமாக கண்டிப்பாக கொடுக்கும். தென் இந்த கீபோர்டோட டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ்கெட் டிசைன். அப்படி எப்படி இருக்குன்னா, இது டிசைன்ஸை பொறுத்த மட்டும் கீபோர்டை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய விஷயத்தில் எல்லாமே நிறைய சேஞ்ச் இருக்குது. அதாவது நார்மலாக நீங்கள் ஸ்க்ரூ டைப் டிசைன் மாதிரி வராது, கீ எல்லாமே இதில் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க டிசைன்ஸ் வைஸ். அதாவது ப்ரீமியம் சொல்லும்போது அது உங்களுக்காக ஒரு விஷயம் பார்த்து பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. தென் சுவிட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைஃபை சுவிட்ச், எல்லாமே ஹைஃபை சுவிட்சு. தென் 3 லேயரில் உங்களுக்கு டேம்பனிங் பண்ணியிருக்காங்க. அதாவது நார்மலாக வந்துட்டு கீபோர்டை வந்து டைப் பண்ணும்போது டொக்கு சவுண்டு வரும். அந்த மாதிரி சவுண்டு வராமல் இருக்கிறது இந்த 3 லேயர் ஆஃப் டேம்பனிங் கொடுத்துருக்காங்க. அது லேஸாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் இந்த கீபோர்டோட டிசைன் வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும். டாக்டிக்கல் 98 கீஸ் கீபோர்டு தான். எல்லாமே அழகாக தந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நார்மலாக கேமிங் கீபோர்டை பொறுத்த மட்டும் பெருசாக இருக்கும், இடத்தையெல்லாம் அடைச்சி இருக்கும். இது வந்து சிறிய சைஸுக்கு கொடுத்து அடக்கமாக அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவான விஷயம். தென் இதில் 3 மோட் ஆஃப் கனெக்ஷன் இருக்குது. அதாவது ஒயர்டு கீபோர்டாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கு கேபிள் தந்திருந்தாங்க. அதில் மோட் சுவிட்ச் கனெக்ஷன் பட்டன் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த கீபோர்டை பற்றி சுற்றி காமிக்கும் போது அந்த மோட் சுவிட்ச் கனெக்ஷன் பட்டன் மூலிமா தான் நீங்கள் மாற்ற வேண்டியது இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒயர்டு கீபோர்டாக நீங்கள் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறமாட்டு 2வது ஆப்ஷன் ப்ளூடூத் மூலியமாகவும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். தென் 3rd ஆப்ஷன் ஒரு அடாப்டர் தந்திருந்தாங்க. அதை வந்து நீங்கள் PC ஆர் மேக்கில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஒயர்லெஸ் கீபோர்டாகவும் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி 3 ஆப்ஷன் இருக்குது, சரியா? தென் விண்டோஸ்க்கு பயன்படுத்தும் போது கீஸில் வந்து வேரியேஷன் இருக்கும். இன்புட்டு அவுட்புட்டு, அதாவது இங்கே இருக்கிற இன்புட் அங்கே போய் சேரணும். அப்போது என்வாயன்மெண்ட்டை பொறுத்த மட்டும், அதாவது பிளாட்ஃபார்மை பொறுத்த மட்டும், இப்போது விண்டோஸ் யூஸராக இருந்திங்கன்னா அதுக்கான கீ ஸ்ட்ரக்சர் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆப்பிள் யூசர்ஸ் அதுக்கான கீ ஸ்ட்ரக்சர் வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் சுவிட்ச் பட்டன் தந்திருக்காங்க. இப்போ மேக்கில் யூஸ் பண்ணுறீங்கன்னா மேக் ஆன் பண்ணிவிட்டு கீபோர்டை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சுவிட்சிங் ஆகிரும். அழகாக பண்ணியிருக்காங்க ப்ரோக்ராமிங் எல்லாம். தென்
ப்ரோக்ராம் மீன்ஸ் இதை வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். சுற்றி லைட் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஒரு ப்ரோ சாஃப்ட்வேர் இருக்கும். அதில் வந்து 16.8 மில்லியன் RGB கலர் கூட விளையாடிக்கலாம். அந்த மாதிரி கலர் கஸ்டமைசேஷன் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. தாறுமாறாக தந்துருக்குறாங்க. இந்த லைட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நண்பா. இதை இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் ஜெர்மனி மக்கள் நிறைய பேர் இந்த கீபோர்டை கொண்டாடுறாங்க. ஏன்னா நமக்காக பார்த்து செஞ்சால் எப்படி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு பீஸ் இந்த கீபோர்டை பொறுத்த மட்டும். தென் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு கீபோர்டு ரிவ்யூ பண்ணது போதுமா? இதை விடவும் பெரிய பட்ஜெட்டுக்கு 10,000 ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய கீபோர்டை ரிவ்யூ பண்ணணுமா, இல்லை இந்த பட்ஜெட்டை விட கம்மியான கீபோர்டை ரிவ்யூ பண்ணணுமா? எல்லாமே கீழே ஓப்பனாக கமெண்டில் தெரியப்படுத்திக்கோங்க. கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒருத்தான ஒரு கீபோர்ட் தான். TTG டபுள் சர்டிஃபிகேஷன் கண்டிப்பாக கொடுக்குது, நல்ல ஒரு கீபோர்டுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கலாம் நண்பா. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். கீப் சப்போர்ட்டிங்.